ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல் கலரானிஸ் vlog. இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சின்ன கஷாயம் தான். இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பட் நம்ம சேனலில் நியூ மாமிஸ் இருந்தீங்கன்னா அவங்களுக்காக இது வந்து என்னென்னா, குழந்தைங்களுக்கு வந்து சளி பிடிச்சிருந்தா அதுக்கு கஷாயம் எப்படி வைக்கிறதுன்னு சொல்லி வந்து பார்க்க போகிறோம். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியண்ட்டு தான், ரொம்ப ஈஸி, அதே சமயம் சரியாகும். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா 2 வெத்தலை, 3 கற்பூரவள்ளி இலை, 1 ஸ்பூன் ஜீரகம், கொஞ்சமாக மிளகு வந்து எடுத்திருக்கேன். வெத்தலை வந்து பார்த்திங்கன்னா மேல் பாகமும் அடிப்பாகமும் நல்லா கிள்ளிட்டு கழுவி எடுத்து வச்சுக்கணும். அந்த காம்பு பகுதி வந்து சேர்த்துக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 டம்ளர் தண்ணி வந்து நான் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த 2 டம்ளர் தண்ணியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த 2 வெத்தலை, கற்பூரவள்ளி இலை. ஸோ குழந்தைங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இந்த அளவு வந்து கூட்டவும் குறைக்கவும் செய்யலாம். என் பையனுக்குமே வந்து கோல்டு, அதனால தான் நான் இதை வந்து செய்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஜீரகம், மிளகு. இந்த தண்ணி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 2 டம்ளர் தண்ணி 1/2 டம்ளர் தண்ணியாக சுண்டுற வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா தளர கொதிக்க விடணும். நல்லா தண்ணி சுண்டி கலர் சேஞ்ச் ஆகி வரும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம வந்து வடித்து குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் வெதுப்பாக நம்ம கொடுத்தோம் அப்படின்னா தொடர்ச்சியாக வந்து 3 வேளை வந்து 3 நேரம் வந்து கொடுத்துட்டே வந்தோம்னா கண்டிப்பாக வந்து உள்ளே இருக்கிற சளியெல்லாம் கரைச்சி எடுத்துகிட்டு வந்துடும். நெஞ்சு சளி எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக குணமாகும். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா இது காஃபை வந்து நல்லா கண்ட்ரோல் பண்ணும். ஸோ நானுமே வந்து பார்த்திங்கன்னா என் பையனுக்கு சளி இருக்கிறனால இதுதான் வந்து நான் கொடுக்குறேன். ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் இது மாதிரி இதை வடிச்சிட்டு நல்லா வெதுப்பாக கொடுக்கலாம். குழந்தைங்களோட ஏஜுக்கு தகுந்த மாதிரி இந்த அளவுகளை வந்து நீங்கள் கூட்டவோ குறைக்கவோ செஞ்சுக்கலாம். சின்னமாக ஒரு மூடி குடித்தா கூட ரொம்ப நல்லது தான். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.